From Ncert textbook dual nature and radiation topic and matter topic ல இருந்து 9th question பார்க்கலாம் பாருங்க. The work function for a certain metal is 4.2 electron volt. Will this metal give photoelectric emission for incident radiation of wavelength 330 nanometer கேட்டிருக்காங்க. அப்படின்னா வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இன்சிடென்ட் வேவ்லென்த் உடைய ஃப்ரீக்வன்சியை கண்டுபிடிக்கலாம். ஃப்ரீக்வன்சிக்கு என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா c by lambdaன்னு தெரியும். அப்போ ஃப்ரீக்வன்சி இன்சிடென்ட் ஃப்ரீக்வன்சிக்கு c வந்து 3 into 10 power 8 by lambda வந்து 330 into 10 power minus 9 போட்டுக்கலாம்ப்பா. ஓகேங்களா? இப்படி சால்வ் பண்ணோம்னா நமக்கு இந்த இன்சிடென்ட் ஃப்ரீக்வன்சி அப்ராக்சிமேட்லி எவ்வளோ கிடைக்குதுன்னா 9 into 10 power 14 ஹெர்ட்ஸ்னு கிடைக்குது. கரெக்டுங்களா? ஓகே. இந்த ஒர்க் ஃபங்க்ஷனுடைய த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிக்கலாம். ஒர்க் ஃபங்க்ஷன் இஸ் ஈக்குவல் என்ன வரும்? h நியூ நாட் வரும். அப்போ நியூ நாட் இஸ் ஈக்குவல் டு ஒர்க் ஃபங்க்ஷன் டிவைட் பை ஹெச்னு போட்டுக்கலாம். ஒர்க் ஃபங்க்ஷன் 4.2 எலக்ட்ரான் வோல்ட்டை ஜூலில் மாற்றுறதுக்கு 1.6 into 10 power minus 19 மல்டிப்ளை பண்ணிக்கலாம். டிவைட் பை ஹச் போடணும். ஹெச் வந்து 6.63 into 10 power minus 34. ஸோ இதை சிம்பிளை பண்ணோம்னா இந்த த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நியர்லி 10.15 into 10 power 14 வருதுப்பா. அதாவது நமக்கு ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் வரணும்னா இன்சிடென்ட் ஃப்ரீக்வன்சி வந்து கிரேட்டர் தென் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி இருக்கணும். ஆனால் இங்கே த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி கிரேட்டர் தென் இன்சிடென்ட் ஃப்ரீக்வன்சி வந்துருக்கு. அப்போ இன்சிடென்ட் ஃப்ரீக்வன்சி லெஸ் தென் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சின்னு வந்ததுனால ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் வந்து கிடைக்காது. அதனால நோ ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் வி வில் கெட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் கிடைக்காதுன்னு எடுத்துக்கலாம்.